Hello students, welcome back to Zerofail. I'm Krishna. This is our 8th standard science session. See, last session we have discussed about that surface tension. Okay, the surface tension concept or applications in the video we will talk about. So first, very important application is water. Water is on the ground. That is in our roots, branches all distributed. Right? So, how in the water the rise out in the concept of pakapur. Okay? Water molecules rise up due to the surface tension in the plants. Surface tension simple. Okay. The surface tension concept capillary action. And the capillary action in the application the main role. Right? In the capillary action. Okay, capillary action enna solli kodutha ungalku or small tube water insert panni vekkum liquid insert panna enna aagum that liquid enna aagum adu veliya rise aagum adu fall aagum adu based on the cohesion or adhesion property porthu nama paathom illaya last video la. Okay, adha mind vechukonga seriya. Ipo idu nama plants mari imagine pannikonga idu vanga enna ground. So ground ku ulla enna irukum adoda plant oda roots alla paravi irukum. Okay, so underground water is in the water in the roots la ulla enter aagum. Ipo vishayam paathinga in the plants la or mukkiyamaana oru paath irukku enna xylem tissue solluvaanga enna xylem. Idu xylem vandu eppadi irukuna paakkuradhukku just like eppadi irukum narrow tube maadhiri irukum in the xylem. Okay, idu ipo nam already paathom liquid ku ulladi oru small narrow tube irukumbodhu enna aagum adu vandu rise aagum paathom la adhe maadhiri. But the ground la water irukku and the water vandu nama root varaikku vandirukku. Ipo indha water in a small tube la padumbodhu enna aagum nama due to the capillary rise action indha water vandu the tube valiya appadiye rise aagi mele varudhu mele vandu enna aagudhu branches ku la distribute aagudhu ivlo dhaan romba simple puriyudha ungalku. Okay, indha plant la enga indha narrow tube vandhuchu answer xylem tissues. So enna aagudhu the water and the narrow tube adha xylem tissue valiya enna aagudhu மேல ரைஸ் ஆகுது. ரைஸ் ஆயிட்டு இங்கெல்லாம் வேணுமோ அங்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகி போகுது லீவ்ஸ் இல்ல அதோட பிரான்சஸ் வேற வரும். ரைட்? ஓகே, சோ அதை நம்ம ரொம்ப டீட்டெயிலா படிக்க வேண்டியது பாட்னி. ஓகே, சோ இந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் என்னன்னா மழை பெய்யும் போது அந்த டிராப்ஸ் வருதுல்ல அந்த ரெயின் வாட்டர் டிராப்ஸ் வந்து என்ன ஷேப்ல இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்பியர் ஷேப் இருக்கு. அது ஏன் அந்த ஸ்பியர் ஷேப்ல இருக்குன்னு நாம இப்ப பார்க்க போறோம். பிகாஸ் டியூ டு சர்ஃபேஸ் டென்ஷன் சொல்லுவேன், அது எப்படி நான் சொல்லி தர போறேன். The main answer is that due to cohesive action between the rain water molecules. This is a drop of water. Imagine it. One drop rain water. If one drop rain water, there are water molecules. Now, the rain in the atmosphere, there are the drops. Atmosphere is the air. So, when the air is not in the direction, it push. அப்போ இந்த சர்ஃபேஸ்ல இருக்க ஃபோர்ஸ் என்ன? அடாஷன் ஃபோர்ஸ். ஆக்சுவலி அந்த வாட்டர் மாலிகூல்ஸ் வந்து ஏர் பிடிக்கவே பிடிக்காது. தே ஹேட், ரைட்? தே டோன்ட் லைக் தி ஏர் மாலிகூல்ஸ். சிக்னல் இந்த வாட்டர் என்ன பண்ணுது, நல்ல எல்லா வாட்டர் மாலிகூல்ஸும் டைட்டா பயந்து போய் சுருங்கி போய் இருக்கிறாங்க. புரியுதா? தட் மீன்ஸ் கொஹிஷன் ஃபோர்ஸ், அட்ராக்ஷன் பிட்வீன் தி சிமிலர் மாலிகூல்ஸ். புரியுதா உங்களுக்கு? சோ எல்லா வாட்டர் மாலிகூல்ஸும் நல்லா சுருங்கிடுச்சு. சோ சுருங்கும் போது அங்க என்ன ஆகும்னா அதோட சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கம்மியா இருக்குது. தட் வாஸ் த சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் த ஸ்பியர் இஸ் த மினிமம். ஸ்பியரோட சர்ஃபேஸ் ஏரியா தான் ரொம்ப கம்மியா இருக்கு நம்ம படிச்சிருக்கோம். சோ அதனால தான் அது எப்படி இருக்கு பாக்குறதுக்கு இட் லுக்ஸ் லைக் எ ஸ்பியர் ஷேப்ல இருக்குது. சோ எதனாலனா டியூ டு கொஹிஷன் ஃபோர்ஸ் பிட்வீன் தி வாட்டர் மாலிகூல்ஸ். ஆக்சுவலா ஒரு சின்ன விஷயம் தான், அதுக்கு உள்ளடி நிறைய சயின்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் அப்ளிகேஷன் என்னன்னா இந்த வாட்டர் ஸ்ட்ரைடர் இன்செக்ட். இது நீங்க பாத்துருப்பீங்க, இந்த தண்ணி தொட்டியில இல்ல கிணத்துல ஒரு ஒரு பூச்சி, புரியுதா? அது வந்து மேல நடந்துட்டு இருக்கும் தண்ணியில, ஒன்னும் பிளாக் கலர்ல இருக்கும். ஓகே, அந்த வாட்டர் ஸ்ட்ரைடர் இன்செக்ட் வந்து என்ன ஆகும்னா வாட்டரோட சர்ஃபேஸ் ஈஸியா ஸ்லைட் ஆகும் டியூ டு சர்ஃபேஸ் டென்ஷன். அதான் இது பாருங்க, வாட்டர் ஸ்ட்ரைடர் இன்செக்ட் ஸ்லைட்ஸ் ஆன் த வாட்டர் சர்ஃபேஸ் ஈஸிலி டியூ டு த சர்ஃபேஸ் டென்ஷன் ஆஃப் த வாட்டர். வாட்டர் இருக்குது, அப்ப இதான சர்ஃபேஸ். இது சர்ஃபேஸ்ல நம்ம ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்தேன், சர்ஃபேஸ்ல வந்து ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். அந்த ஃபோர்ஸ் எதனால ஆக்ட் ஆகுது, இந்த உள்ள இருக்கிற வாட்டர் மாலிகூல்ஸோட கொஹிசிவ் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கனால சர்ஃபேஸ்ல இருக்கிற எல்லாத்தையும் பிடிச்சி கீழே இழுத்து வச்சிருக்கும். சோ அதனால ஒரு ஃபீலிங், அது ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும்.
that force acting per length தான் என்ன surface tension பார்த்தோம் சோ நம்ம ஒரு film மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ புரியுதா இந்த surface ஒரு film இருக்கும் அதான் என்ன surface tension ஓகே சோ இந்த film நான் ஆல்ரெடி நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ண பார்த்தோம் இல்லையா ரப்பர் பேண்ட் வந்து நான் போடும்போது என்ன ஆச்சு அது வந்து float ஆச்சு அதே மாதிரி தான் அந்த ரப்பர் பேண்ட் கோ இன்ஸ்டெட் ஆஃப் இந்த ஒரு புல் இன்செக்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போ இந்த வாட்டர் ஸ்ட்ரைட் இன்செக்ட் என்ன ஆகும்னா அந்த வாட்டர்ல அப்படியே சர்ஃபேஸ்ல அழகா என்ன ஆயிட்டிருக்கும் ஃப்ளோட் ஆகி மிதந்து போயிட்டே இருக்கும் ஏன்னா அது கொடுக்குற அந்த ஃபோர்ஸ் வந்து நம்ம அந்த ஃபிலிமை உடைக்கிற மாதிரி கிடையாது அளவுக்கு ஃபோர்ஸ் கிடையாது ஒருவேளை இப்போ இந்த இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்றேன் கொஞ்சம் வெயிட் ஆன ஏதாவது ஒரு பொருளை போடுங்க என்ன ஆகும்னா இந்த ஃபிலிம் உடஞ்சிடும் ஃபிலிம் உடஞ்சுன்னா என்ன ஆயிடும் மேலும் மிதக்க முடியுமா நோ இட் வில் நாட் ஃப்ளோட் ஸோ என்ன ஆயிடும் சிங்க் ஆயிடும் ஆனா இந்த இன்செக்ட் இருக்கும் போது என்ன ஆகும்னா இந்த ஃபிலிமை உடைக்கிற அளவுக்கு ஃபோர்ஸ் இந்த இன்செக்ட் எல்லாம் கொடுக்க முடியாது ஸோ அதனால இந்த ஃபிலிம் வந்து இந்த சர்ஃபேஸ் டென்ஷன் வந்து எந்த டிஸ்டர்ப் ஆகாது ஸோ அதனால ஈஸியாக இந்த இன்செக்ட் அவரோட சர்ஃபேஸில் அங்கேயும் இங்கேயும் அழகாக ஸ்லைட் ஆகிட்டு அந்த பாட்டுக்குள்ள போயிட்டே இருக்கும் புரியுதா உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் லாஸ்ட் அப்ளிகேஷன் இது என்னன்னா இப்போ இந்த ஸ்டார்ம் எல்லாம் வருது இல்லையா இந்த ஷிப்பில் ட்ராவல் ஷிப் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஷிப்பில் இருக்கிற ஆயில் இருக்குல்ல அந்த ஆயில்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஷிப்பை தீக்கியில் சி வாட்டரில் ஊற்றுவாங்க அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா அந்த ரீசன் வந்து அந்த கப்பல் பக்கத்தில் இருக்கிற சி வாட்டரோட சர்ஃபேஸ் டென்ஷனை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக சி பசங்களை ஸோ இந்த ஐடியாவை பாருங்கள் ஒரு ஸ்டோரி மாதிரி ஓகே இப்போது இது வந்து சி வாட்டர் அதில் வந்து ஒரு ஷிப்னு இமேஜின் பண்ணிப்போம் இப்போ ஹெவியாக ஸ்ட்ராங் அதாவது புயல் வந்து ரொம்ப காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது இப்போ அடிக்கும் போது என்ன ஆகும் இந்த ஹெவி ப்ரெஷர் வந்து ஏர் வந்து இந்த சி வாட்டரை நல்லா கம்ப்ரஸ் பண்ணுது அதாவது அடேஷன் ஃபோர்ஸ் இந்த சர்ஃபேஸில் வந்து அடேஷன் ஃபோர்ஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது இப்போ அடேஷன் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குன்னா இந்த வாட்டருக்கு சி வாட்டருக்குள்ள இருக்க மாலிகுல்ஸும் எது இன்க்ரீஸ் ஆகும் கொஹீசன் ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இங்கே ஃபோர்ஸாக காற்று அடிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஃபோர்ஸாக இந்த வாட்டர் சர்ஃபேஸ் இருக்குல்ல அந்த சர்ஃபேஸ் வந்து என்ன ஆகும் ஸ்விங் ஆகும் புரியுதா அந்த அளவுக்கு இந்த சர்ஃபேஸோட ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் ஸோ அதில் என்ன சொல்கிறோம் சர்ஃபேஸ் டென்ஷன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறோம் புரியுதா இப்போ இந்த சர்ஃபேஸோட இருக்கு பாருங்க இப்போ இந்த வாட்டர் சர்ஃபேஸ் டென்ஷன் அதிகமாக இருக்கும்போது நல்ல ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது இப்போ இந்த ஹெவி ஃபோர்ஸ் வந்து நம்ம ஷிப்பில் அடிக்கும் போது ஷிப்பில் செம்மையாக டேமேஜ் ஆகும் ஸோ இதை ரெடியூஸ் பண்ணணும் அப்போ நம்ம நம்மளோட கான்செப்ட் என்னென்னா இந்த சர்ஃபேஸ் டென்ஷன் நம்ம ரெடியூஸ் பண்ணணும் ஸோ அதனால என்ன பண்ணுறோம்னா இந்த ஷிப்பு போயிட்டு இருக்க இடத்த சுற்றி என்ன பண்ணணும் ஆயில நம்ம என்ன பண்ணுறோம் சி வாட்டரில் ஊற்றுறோம் அப்போ என்ன ஆகும்னா இந்த இடத்துல வந்து சர்ஃபேஸ் டென்ஷன் அதிகமாக இருக்குது இப்போ இந்த ஆயில் வந்து இந்த சி வாட்டரில் படும்போது என்ன ஆகும்னா அந்த சர்ஃபேஸ் டென்ஷனை அது ரெடியூஸ் பண்ணும் நம்ம பார்த்தோம்ல டப்ளரில் தண்ணி இருந்துச்சுல நான் என் விரல் கை வச்சு டச் பண்ண என்னாச்சு அது பிரேக் ஆச்சு கரெக்டாக அதனால தான் அந்த ரப்பர் பேண்ட் உள்ள சிங்க் ஆச்சு அதே மாதிரி இப்போ இந்த சர்ஃபேஸில் ஏதாவது ஒரு கொஞ்சம் டென்சிட்டி அதிகமான ஒரு பொருளை போடும்போது என்ன ஆகும் அந்த சர்ஃபேஸ் டென்ஷன் வந்து ரெடியூஸ் ஆகும் அந்த ஐடியாக்காக தான் இதை சுற்றி என்ன பண்ணணும்னா நம்ம ஆயிலை ஊற்றுறோம் அப்போ அந்த ஆயில் ஊற்றும் என்ன ஆகுதுனா அந்த சி வாட்டரோட சர்ஃபேஸ் இருக்கிற டென்ஷன் வந்து ரொம்ப கம்மியாகுது ஸோ இந்த சர்ஃபேஸ் டென்ஷன் கம்மியாக இருக்கும்போது இந்த வாட்டர் கரண்ட் இந்த கடல் அலை வந்து நம்ம அந்த ஷிப்பில் ஹிட் ஆகும்போது அதில் இம்பாக்ட் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப வைலண்ட்டாக இருக்காது ஸோ அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக அவங்க ட்ராவல் பண்ண முடியும் எப்பவும் சொல்கிறதா சயின்ஸை படிக்கும்போது தயவு செஞ்சு அதை புரிஞ்சு படிக்கணும் புரியுதா சரி நிறைய பேருக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது பார்க்கறதுக்கு என்னடா ஒன்றுமே புரியாத மாதிரி இருக்கு எனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம நினைக்கலாம் நமக்கு இதெல்லாம் தேவையில்லை என்ன டெஃபினிஷன் இருக்கோ அது மட்டும் படித்தா போதும் மார்க் கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு சரி எந்த அளவுக்கு நீ சயின்ஸை புரிஞ்சு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிறியோ அந்த அளவுக்கு நீ லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்கள் நான் சாதிக்க முடியும் புரியுதா ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் குட் லக்